எக்ஸாம் இருக்க சான்ஸ் இருக்கு மாதாஜி. அதனாலதான் அந்த ஃபார்ம் இன்னும் நான் ஃபில் பண்ணல மாதாஜி. நோ ப்ராப்ளம். சப்போஸ் அப்படி இருந்துச்சுன்னா இனிஷியேஷன் என்ன ஃபில் பண்ணி நீங்க போனாலும் இது எனக்கு ஃபர்ஸ்டே ஃபில் பண்றானே யாரெல்லாம் சேவாக்கெல்லாம் வேணுமோ ஆளு வேணும் இல்லையா? இல்ல மாதாஜி, வேலை இருக்குங்களா? இனிஷியேஷன் அந்த டைம் இருந்ததுன்னா நான் என்ன மாதாஜி பண்ணுவேன்? அப்ப பாக்கலாம் மாதாஜி. ஏதோ பகவான் விடுவார். உங்க மனசுல இருக்கு இல்லையா சம்திங் இப்படி ஆமா இருக்கே, மாதாஜி. பகவான் விடுவார். கண்டிப்பா விடுவார். சரி வரும், ஏதோ ஒரு வழி பிறக்கும். ஓகே மாதாஜி. உங்களுக்கு என்ன அந்த செமஸ்டர் இருக்கும் இல்லையா ஆகஸ்ட், அது அந்த டேட் தெரிஞ்சு போயிடும் உங்களுக்கு. டேட் ஆனா அவங்க ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்ல தான் சொல்லுவாங்க மாதாஜி. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதோ ரிலீஃப் கிடைக்கும். அந்த டேட்டும் இந்த டேட்டும் கிளாஷ் ஆகாது. அது முடிஞ்சிடும், அப்புறம் இங்க வரலாம். இல்ல இது முடிஞ்சுட்டு ஏதோ ஒண்ணு இருக்கும் which will give you relief. அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு நியூஸ் வரும். ஓகே மாதாஜி. Not that I'm predicting அப்படி இல்ல, பகவான் எப்பவுமே அந்த மாதிரி ஒரு வழி விடுவார். ஏன்னா நமக்கு இதுவும் வேணும், எக்ஸாமும் எழுதணும், அங்கேயும் போகணும்னு ஒரு விருப்பம் இருக்கு இல்லையா? அப்ப என்ன பண்ணுவார் பகவான் வந்து அதுக்கு ஒரு வழி விடுவார் கண்டிப்பா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எனக்கு கூட ரொம்ப வருத்தம் மாதாஜி போகலையேன்னு சொல்லிட்டு. நீங்க போகலையா? போனப்ப ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால மல்டிபிள் பிராக்சர் எனக்கு. அதனால எனக்கு இந்த கோயிலுக்கு நீங்க எல்லாம் பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. என்ன பண்ணல மாதாஜி, அதுக்கப்புறம் போலாமே. ஒரு வாட்டி கோயில் கட்டியாச்சுன்னா திரும்பி திரும்பி போலாமே நமக்கு. இந்த மாதிரி சமயத்துல வர்றது ரொம்ப நல்ல விசேஷம் மாதாஜி. ஆமா ஆமா, மத்த தடவை விட இந்த தடவை போறது ரொம்ப விசேஷம். ஆனா நல்லதா நினைச்சுக்கோ. இப்ப நீங்க இது இல்லையா காலா எது பட்டு காலா ஆக்சிடென்ட்ல என்ன எடுத்து மாதாஜி? எது பிராக்சர் ஆயிருக்கு? காலா கையா? கை எலும்பு பிராக்சர், இடுப்பு எலும்பு பிராக்சர். இல்ல நிறைய கூட்டம் வருவா, அப்புறம் உங்களை கவனிக்கிறதுக்கு நேரம் இருக்காது. அப்புறம் இடிச்சு மோதிட்டு அதெல்லாம் இருந்ததுன்னா அப்புறம் அங்க ஏதாவது ஆச்சுன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அதனாலதான் பகவான் எல்லாமே நல்லது படுறாங்கன்னு நினைச்சுங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. தோணம் தான் இருக்கு, எல்லாருக்கும் ஆர்வமா தான் இருக்கு. ஓகே, நம்ம வந்து எல்லாரும் சொல்றத பார்த்தா ஆசையா இருக்கு மாதாஜி. நிஜமா தான் அதுக்குள்ள இந்த மாசம் இருக்கே மத்திய ஆகஸ்ட் மாசம் தான். டாக்டர் கேளுங்கோ, ஆகஸ்ட் தானே போகலாம்னு சொல்லிடுவார். நீங்க கவலைப்படாதீங்க, ஆன்லைன்ல எல்லாம் கிடைக்க போறது. ஆன்லைன்ல எல்லாம் கிடைக்க போறது. ஆமா, ஆன்லைன்ல எல்லாம் ஒரு ப்ரோக்ராம் பாத்துடலாம், ஒன்னும் கவலைப்படாதீங்க. தேங்க்யூ. கேளுங்கோ, முடியும்னாக்கா வரலாமே இல்லையா? Anyway, ஹரே கிருஷ்ணா. டோன்ட் வரி மாதாஜி, எல்லாம் நடக்கும். நம்மளுடைய விருப்பப்படி பகவான் நடத்துவார். அப்படி நடக்கலைன்னா ஏதோ ஒரு நமக்கு கஷ்டம் இருக்கு, அங்க போனா நம்ம மாட்டிப்போம், அதனாலதான் அவர் அந்த மாதிரி வழிவிடுறான்னு சொல்லிட்டு அப்படி ஒரு நல்ல சமாதானமா இருக்கும். இதுதான் வந்து நம்ம வந்து எது நடந்தாலும் பகவான் செயல் மாதாஜி. ஆமா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. மாலை வணக்கம். எல்லாரையும் இனிஷியேஷன் கிளாஸ்க்கு வரவேற்கிறேன். எல்லாம் பாதி கிளாஸ் முடிஞ்சப்பறம் அப்புறம் வந்து என்னது இஸ்கான் மங்களூர் கோயில்ல இருந்து நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். பகவான் நல்லா வேண்டிக்குங்க, பகவானே எனக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க, எனக்கு அதெல்லாம் வந்து அட்டென்ட் பண்ணணும்னு ஆசையா இருக்கு, இனிஷியேஷன் எடுக்கணும்னு ஆசையா இருக்கு. அர்ச்சனா மாதாஜி வேண்டிக்கலாம். ஆனா அது உங்க கையில தான். The ball is in your court. You decide. எனக்கு விருப்பம் இருக்கு, அது நிறைவேற்றி கொடுக்கறது உங்க டிபார்ட்மெண்ட். நான் உங்களுடைய பக்தையா இருக்க போறேன். நான் டோட்டல் டிவோட்டட் டு யூ. ஜபம் பண்ணுவேன் எல்லாம், நான் வந்து நீங்க சொல்றப்பல எல்லாம் பண்ணுவேன். அண்ட் யூ ஹாவ் டு மேக் மீ ஹாப்பி பை திங் எல்லாம். அது போல என்னது சரியா அந்த இடத்துல வச்சு நம்மளை அட்டென்ட் பண்ண வைக்கிற என்ன வச்சு எல்லாமே நமக்கு சாதகமா நம்ம திருப்தியா பண்றா போல அவர் தான் பண்ணி கொடுப்பான். அதனால ஹரே கிருஷ்ணா நாம ஜபம் எப்பவுமே சொல்லிட்டு இருக்கலாம். இப்போ நான் 3 வாட்டி சொல்றேன், ஆல்ரெடி இந்த மாதா சொல்லியாச்சு. நான் 3 வாட்டி சொல்றேன், நீங்க எல்லாம் வந்து மியூட்லேயே ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ரணத்தி படிச்சுட்டு நம்ம அந்த பேஜுக்கு போயிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः तदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हरे कृष्ण.
वन्देऽहं श्रीगुरु श्रीयुत पदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश नमो ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति जय पताक स्वामिन् इति नामिने नामाचार्य पदाय नितय कृपा प्रदायिने गौरगता दामदया नगर ग्राम तारिणे नमो ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे नमो ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति सिद्धांत सरस्वती नामिने नमो गौरकिशोराय साक्षात् वैराग्यमूर्तये विप्रलम्बरसाम्बोधे पदाम्बुजाय ते नमः नमो भक्ति विनोदाय सच्चिदानंद नामिने गौरशक्ति स्वरूपाय रूपानुभवराय ते गौरवर्भव भूमि स्वं निर्देश सज्जन प्रिया वैष्णव सर्वभौम श्री जगन्नाथाय ते नमः वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे இதெல்லாம் பார்த்துட்டோம். ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த இது நம்ம இது இஸ்கானோட மெயின் ஃபண்டமெண்டல்ஸ் அவன் வந்து என்ன வாட் இஸ் தேர் மெயின் பர்பஸ் ஆஃப் ஃபார்மிங் இன்ஸ்டிடியூஷன் அதுதான் நம்ம லாஸ்ட் பார்த்தோம். ஒரு குயிக் ரீகேப் மாதிரி பண்ணிடலாம். என்னத்துக்கு இது 7 purposes of the international society. ISKCON 7 purpose. What is their aim in forming the ISKCON? To systematically propagate spiritual knowledge. மெதுவா கொஞ்சம் இன்ஜெக்ட் பண்ற போல முல்லா பக்தி மார்க்கத்துல கொண்டு வரதுதான் இவங்க பாக்குறாங்க. நம்மளே அப்படிதான் எல்லா மாதிரி பாக்குறோம். 2 வருஷமா இருக்கோம்னா முதல் நாளைக்கு எப்படி இருக்கும், ஒரு மாசத்துல எப்படி இருக்கும், இப்போ ஒரு வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும், இப்ப எப்படி இருக்கும். அப்ப யூ கேன் இமேஜின் நம்ம வந்து லேடர்ல அப்படி ஏறிட்டு தான் இருக்கணும். சாரி மாதாஜி கொஞ்சம் சவுண்ட் கேட்கல மாதாஜி. உங்களோட இதுல இன்ஸ்ட்ருமெண்ட்ல பாருங்க மாதாஜி, வால்யூம் பெருசா ஃபுல்லா வச்சிருக்கேன் மாதாஜி. அப்படியா வெளியில போங்க, லாக் அவுட் பண்ணுங்க, லாகின் பண்ணுங்க. எல்லாருக்கும் கேக்குறதா? ஹரே கிருஷ்ணா. சவுண்ட் கேக்குது மாதாஜி. கேக்குது மாதாஜி. கேக்குது மாதாஜி. ஓகே பத்மா மாதாஜி, இது லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணுங்க. அப்ப சரியா சாரி மொபைல் ஆப்ல ஃபுல்லாவே இது பண்ணிடுங்க. ஃபுல்லாவே ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஒரு 1 செகண்ட் அப்புறம் சாரி மாதாஜி டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். நோ ப்ராப்ளம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அந்த மாதிரி நம்மள படிப்படியா முன்னுக்கு வந்து ஆன்மீகத்துல முன்னுக்கு கொண்டு போறதுக்கு தான் இந்த இஸ்கானோட மெயின் பர்பஸ். அது நம்ம வந்து பிராக்டிகலாவே நம்மளோட விஷயத்திலேயே பார்க்கணும். அண்ட் டு எஜுகேட்
and educate all people in the techniques of spiritual life in order to check the imbalance of values in life. நம்ம முன்னாடி வேல்யூ என்ன இருந்தது? வெளியில போனோம், சண்டையான வெளியில போனோம், ஹோட்டல்ல போய் சாப்பிடணும், அந்த டிவி அந்த 9 மணிக்கு அந்த சீரியல் பார்க்கலன்னா மண்டை வெடிக்கும். அது என்ன ஆயிடுத்து? ஒன்னும் ஆயிருக்காது. ஒரு வாரமா பார்த்தா அதே தான் இருக்கும். மாமியார் மருமகள் சண்டை. இப்போ கூட நினைச்சு பார்த்தா எனக்கு பைத்தியம் மாதிரி நம்ம அந்த ஒரு சீரியல்லாம் எங்க போனாலும் வந்துருவோம் 7 மணிக்கு. அது ஒரு அடிக்ஷன் மாதிரியே இருந்தது. இப்ப நினைவு கூட இல்ல அது என்னது. ஏதோ இஸ் இட் பிகாஸ் ஆஃப் த ஹீரோயினா ஹீரோவா ஒன்னும் தெரியாது. ஏதோ ஒரு கிரேசி மாதிரி நம்ம அந்த மாதிரி ஒரு பைத்தியமா அழுந்துருக்கோம். இப்ப எப்படி ஆயிடுத்து? டிவி எங்கேயோ இருக்கு, டிவில என்ன சேனல் ஒன்னும் தெரியாது. அந்த மாதிரி ஆயிடுது. என்னோட விஷயத்த நான் சொல்றேன், உங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியாது. நான் டோட்டலி இதா மூவிஸ் மியூசிக் எல்லாம் பிடிக்கும். அப்ப அந்த பாட்டு எப்பவுமே வாயில ஏதோ ஃபிலிம் சாங் இருந்துட்டே இருக்கும். இப்ப என்ன ஒரு பாட்டு நன்னா இல்லதான் சொல்றா, இருந்தாலும் சொல்றேன். அந்த மாதிரி இருந்ததெல்லாம் இப்ப எப்படி மாறி போயிட்டோம். நம்மள எஜுகேட் பண்றாங்க ஸ்பிரிச்சுவல் லைன்ல இப்படி முள்ளா எப்படி படி ஏறணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. நம்ம சின்சியரா ஃபாலோ பண்ணினா நம்ம we can improve. So spiritually in order to check the imbalance நம்ம லைஃப்ல அதான் இம்பேலன்ஸ் இருந்தது. we were not நம்மளோட பிரைம் இது என்னதுன்னா, நம்ம ஹியூமன் பீங்கா பிறந்திருக்கோம்னா பகவானை எந்த நேரமும் தியானம் பண்ணணும். அதுக்குன்னு அவங்க எல்லா வேலையும் விட்டுட்டு அப்படி இல்லை, மனசார பகவான் என்று நினைக்கணும். அந்த மாதிரி இல்லாமதான் மூவி பார்க்கும்போது பகவான் நினைப்போமா? டெஃபினெட்லி இல்லை. இல்ல ஹோட்டல்ல போனா ஹோட்டல் இல்லை, இப்போ ஒன்றும் கிடையாது. எல்லாம் வீட்லயேதான், வீடுதான் ஹோட்டல், வீடுதான் கோவில், அந்த மாதிரி ஆயிடுது. இந்த கோவிட் வந்தாலும் வந்தது எல்லாமே மாறி போயிடுது. ஸோ அது அது எல்லாமே இம்பேலன்ஸ் எல்லாமே அது இப்போ சரிப்பட்டு வருது. and to achieve real unity and peace in the world. அப்புறம் என்னது? செகண்ட் இது டு ப்ரொபகேட் கான்சியஸ்னஸ் ஆஃப் கிருஷ்ணா. கிருஷ்ணானா என்னது? என்ன பாஸ்டம் பண்ணார் அது மாத்திரம் இல்லை, எக்ஸாக்ட்லி பக்தினா என்னதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அது பரப்பணும். Propagate a consciousness of Krishna, and it is revealed in Bhagavad Gita as it is revealed in Bhagavad Gita and Bhagavatam. முன்னாடி தெரியும், பகவத்கீதா ஸ்லோகம் தெரியும், ஏதோ ஒண்ணு தெரியும், பாகவதம் ஸ்லோகம் தெரியும்ல, சப்தாங்க அட்டன் பண்றது. அது என்ன இருக்கு அதுக்குள்ள, எந்த ஸ்லோகம் இஸ் ரெஃபரிங் டு வாட், எந்த ஸ்டோரி என்ன, அதுல இருந்து என்ன கருத்தோன்னு தெரியாது, ஏதோ மேலோட்டமா தெரியும். இங்க அப்படி இல்லை, யூ ஆக்சுவலி டிக் அப். அது கோர்ஸா பண்ணினதுனால இன்னும் கொஞ்சம் நிறைய இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்ம படிக்கணும். அப்புறம் டு பிரிங் த மெம்பர்ஸ் ஆஃப் த சொசைட்டி டுகெதர் வித் ஈச் அதர் அண்ட் நியர் டு கிருஷ்ணா. சத்சங்கம். இப்ப நம்ம எல்லாருமே ஒரு ஊர்ல இருக்கோம், ஒரு பிரதேசத்துல ஒரே இதுதான் மதம் எல்லாம் இதுதான் இருக்கும். மேபி லாங்குவேஜ் டிஃப்ரெண்டா இருக்கும். ஒருத்தர் மலையாளியா இருக்கலாம், தெலுங்கா இருக்கலாம், கன்னடா இருக்கலாம். ஆனா தமிழ் பேசுறவாள் தமிழ் குரூப்ல ஜாயின் பண்ணியிருக்கான். எங்க அர்ச்சனா மாதாஜி தான் மலையாளம் பேசுறவான்னு நினைக்கிறேன். சோ பாலக்காடு. சோ அந்த மாதிரி எல்லாருமே நம்ம ஒண்ணு சேர்ந்து நம்ம ஒரு கிளாஸ்ல இருக்கோம். எல்லாமே சத்சங்கம். அந்த மாதிரி எல்லாரையும் கூட இணைக்கிறது தான் இவாளோட பர்பஸ். என்னது இவாள்னா இஸ்கான் with each other nearer to Krishna. என்ன படிக்கிறோம் நம்ம? இதெல்லாம் எல்லாம் சேர்ந்து காசிப் பண்ண மாட்டேங்கிறோம். நம்ம பகவானை பத்தி தான் படிக்கிறோம். So it is, we are going towards Krishna. The prime entity thus to develop the idea within the members and humanity at large that each soul is a part and parcel of the quality of Godhead. பகவானோட என்ன குவாலிட்டி உண்டோ அதே குவாலிட்டி நம்ம கிட்ட இருக்குன்னு உணர்த்தி நம்ம எல்லாருமே பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த லார்ட் உணர வைத்ததே. அது உணர வைக்கிறது தான் அந்த இஸ்கானோட நோக்கமே. அப்புறம் டு டீச் அண்ட் என்கரேஜ் த சங்கீர்த்தன் மூவ்மெண்ட். ஜபம் இஸ் ஒன் ஆஃப் த சங்கீர்த்தன் தான். அது என்கரேஜ் பண்ணுங்க, இன்னும் நிறைய ஜபம் பண்ணுங்க, இன்னும் நிறைய ஜபம் பண்ணுங்க அப்படின்னு. அண்ட் காங்கிரகேஷனல் சாண்டிங், தனித்தனியா உட்காந்து இது பண்ண மாத்திரம் இல்லை, எல்லாரும் சேர்ந்து ஜபம் பண்றது இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அதான் கிளாஸ்ல வந்த உடனே நான் என்னோட கிளாஸ்ல எல்லாம் இது கிட்ஸ் கிளாஸா இருக்கட்டும், அடல்ட் கிளாஸா இருக்கட்டும், யூத் கிளாஸா இருக்கட்டும், வந்தாச்சுன்னா சாண்ட் பண்ணணும். அது எந்த டிவோட்டி வந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட் வந்தாலும் சரி, தே வில் ஸ்டார்ட். கூட இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். லேட்டா வந்தா என்ன பண்ண முடியும்? லாஸ்ட் 10 தான் சொல்ல முடியும்னா அவ்வளவுதான். லேட்டா வந்ததுனால 10 தான் சொல்ல முடியும். ஆனா தட் இஸ் வெரி எஃபெக்டிவ். கிளாஸ்ல இல்ல எங்கேயோ நம்ம சேர்ந்து சொல்லும் போது அதான் காங்கிரகேஷனல் சாண்டிங் அப்படிம்பாங்க. வெரி எஃபெக்டிவ். So congregational chanting of the holy name of God as revealed in the teachings of Lord Sri Chaitanya Mahaprabhu. அவர் சொல்லியிருக்கார். அதே தான் நம்ம ஃபாலோ பண்ணிடுறோம். To erect for the members and for society at large a holy place, ஒரு இடம். பகவானே இதெல்லாம் படைத்திருக்கா. அவருக்குன்னு நம்ம என்ன ஒரு கோயில் கட்டுறது, அவருக்குன்னு ஒரு வீடு கட்டுறது என்ன, நம்ம அவ்வளவு பெரிய ஆளா என்ன? அப்படி இல்லை. ஆனா ஒரு கோயில்ல கட்டினோம் என்னத்துக்கு அப்படின்னாக்கா, இன்னைக்கு இப்பதான் ருக்மணி மாதா சொன்னாங்கல்ல, ஒரு ரொம்ப ஏக்கமா இருக்கு, ஐயோ போக முடியலையே. அந்த ஏக்கம் வரணும். அதுதான் பக்தர்களோட ஒரு நிலைமை. ஏன்னா நம்ம போக முடியலையே, எல்லாரும் போறாளே, நம்ம போக முடியலையே, அந்த ஒரு அனுபவிக்க நம்மளால முடியாது. என்னதான் ஆன்லைன் பார்த்தா, இப்ப எல்லாமே ஆன்லைன் தான் பாக்குறோம். ஆனா போக முடியலையேன்னு சொல்லிட்டு இப்ப வேற எந்த மாதாஜி குடி, அனுசியா மாதாஜி குடி வெளியூர்ல எல்லாம் இருந்தா எப்படி போக முடியும் இல்லையா? ஒரு வயசாயிடுச்சு, அதுக்கு நம்ம இந்த ஊருக்கு கஷ்டம் தான். என்ன பண்ண, மனசை தேத்திக்கு
அப்புறம் வந்து ஏதோ பகவான் வழி விடுவார் அப்படின்னு நினைச்சாங்க. அப்புறம் ஹோலி பகவான் பண்ணி அந்த மாதிரி ஒரு இடத்தை கட்டி அதுல எல்லா பக்தர்கள்லாம் கூடி எல்லாருமா சேர்ந்து பஜன் பண்றது, அங்க ஒரு அர்ச்சனை பண்றாங்க, எல்லாம் பண்றது, அது ஒரு தனி அனுபவம். அது வந்து கண்டிப்பா நம்ம லைஃப்ல அட்லீஸ்ட் ஒன்ஸாவது நம்ம வந்து, பிகாஸ் இட் இஸ் அவர் சென்டர், நம்ம இஸ்கான் மங்களூர். ஏன் நம்ம சொல்றோம்னா அங்கே நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். ஃபீஸ் கொடுத்தோம் அப்படி நம்ம அப்போ கூட நம்ம என் ஸ்கூல் தெரியுமா, அது என்ன தெரியுமா, அதுதான் நான் படிச்ச ஸ்கூல், என்னுடைய காலேஜ் சொல்றேன். அங்க ஃபீஸ் எல்லாம் தான் கட்டியிருக்கோம். அப்போ என்னுடைய ஸ்கூல்னு சொல்லிட்டு பெருமை அடிச்சுக்கிறோம். இங்க ஃபீஸும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஆனா இவ்வளவு நாலேஜ் நம்ம கிடைச்சிருக்கேன். அப்போ டெஃபினெட்லி வி ஷுட் ஹேவ் தட் பாசிட்டிவ் நேச்சர். நம்ம கோயில், நம்ம இது சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எவ்வளவு சேவா பண்ண முடியுமா சேவா பண்ணலாம். இந்த மாதிரி இருக்கிற டைம்ல we can try to go and attend all this function. முடியுமா? எல்லாராலையும் முடியாது. So but so okay, இந்த டைம் இல்லையா, நெக்ஸ்ட் ஏதோ வரும், சம்திங் ஆர் அதர் they will keep doing. அது இப்போ நல்லா கோயில்லாம் கட்டியாச்சுன்னா வந்துட்டே இருக்கும், ஏதோ ஒரு விசேஷம் பண்ணிட்டே இருப்பேன். ஏன்னா பெரிய கோயில் தானே, நம்ம திருப்பதியில எல்லாம் எப்பவுமே கொண்டாட்டம் தான். அந்த மாதிரி நம்ம கோயிலும் அந்த மாதிரி ஒரு காலத்துல நம்ம அப்போ போலாமே. So to elect for the members and for society at large a holy place of transcendental past and dedicated to personality of Krishna. To bring them, இப்பெல்லாம் என்ன டிராமா கூட போட ஆரம்பிச்சோம். ஒன்லி நமக்கு ஆன்லைன் காரர்களுக்கு நமக்கு கேட்க மாட்டேங்கிறது, பிகாஸ் ஆடியோ சரியில்லை. எவ்ரி டைம் தே புட் டிராமா. வேற லாங்குவேஜ் தான் இது, லாங்குவேஜ் என்ன இருந்தாலும் நமக்கு அது கவலை இல்லை. ஏன்னா ஒரு மாதிரி உன்னிப்பா பார்த்தா தெரிஞ்சு போயிடும், என்ன கேரக்டர் எல்லாம் தெரிஞ்சு போயிடும். ஆனா ஆடியோவை கேட்க மாட்டேங்குது. என்னால நான் வச்சிருப்பேன், கேட்கவும் செய்யாது, பாக்குறதும் ரொம்ப இனிக்கியா இருக்கும், ஒன்னும் சரியா ஜூம் பண்ணிக்குவாண்டா, அது பாட்டுக்கு நடந்துட்டு நானும் இப்படி பார்த்துட்டே இருப்பேன். எனக்கே இப்படி தோணும், என்ன பார்த்துட்டு இருக்கேன், என்ன புரிஞ்சது, ஒன்னும் புரியலன்னா இருந்தாலும் பார்த்துட்டே இருப்பேன். அது ஒரு இருப்பு, என்னதான் என்ற சொல்லி தான் சொல்றாங்க, பார்க்கலாமே அப்படின்னு. அது எல்லாமே இப்ப இந்த சவுண்ட் சிஸ்டம்லாம் சரியாயிடும். அப்ப டிராமா கூட nowadays they have started putting. அப்ப டிராமா, பஜன்ஸ் இதெல்லாம். அப்புறம் to bring the members close together, அதான் சத்சங்கம், for the purpose of teaching a simpler and more natural way of life. என்ன லைஃப்ல என்னது ரொம்ப சிம்பிள், பகவானை நினைக்கணும். அப்புறம் பாக்கி உள்ளதெல்லாம் விட்டும் போகும். இதெல்லாம் நம்ம பைத்தியம் மாதிரி இருந்தோமே கலெக்ஷன் பண்ணுவான். நான் அதெல்லாம் பண்ணியிருக்கேன். இந்த கோட்ஸ் எல்லாம் வரும் இல்லையா, டைம்ஸ் ஆஃப் இந்தியால கோட்ஸ் எல்லாம் வரும், அதெல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஏன் அது என்ன, ஐ வாஸ் வெரி யங் தட் டைம், ஈவன் பிஃபோர் மேரேஜ். அதை வச்சுட்டு என்ன பண்ண போறோம், அது ஒரு கிரேஸ், ஏதோ சம்திங் கலெக்ஷன், அதை கலெக்ட் பண்ணும், இதை கலெக்ட் பண்ணும், அந்த மாதிரி. அப்ப அதெல்லாம் விட்டு போய் எடுத்துப்போம். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஒழுங்கா படி. இதுதான் நமக்கு வந்து இப்போ என்ன ஆகே சலனைக்கோ என்னது, நமக்கு இன்னும் போகிறதுக்கு, இன்னும் முன்னாடி போகிறதுக்கு இதெல்லாம் தான் யூஸ் ஆகுமே தவிர, நான் பட்டுப்புடவை வாங்கினேன், நெக்லஸ் வாங்கினேன், அதை கலெக்ட் பண்ணி இதை கலெக்ட் பண்ணி எல்லாம் போயிடும், எல்லாம் மெட்டீரியல். அதெல்லாம் with a view towards achieving the aforementioned purposes. இதெல்லாம் அடையறதுக்கு அந்த ஒரு நோக்கத்தோட தான் இதெல்லாம் ஆரம்பிச்சிருக்கு. டு பப்ளிஷ், அப்புறம் என்னது, பப்ளிஷ் அண்ட் டிஸ்ட்ரிபியூட் பீரியாடிக்கல்ஸ். அப்பப்போ அந்த நம்ம என்னது சக்தி விகடன் அந்த என்னெல்லாமோ வரதே இருக்கும், அது ஒண்ணுதான் நினைவு. அதுல எல்லாம் ஆன்மீகம் தானே இருக்கும் இல்லையா, அந்த கோயிலோட பத்தி இதுன்னு எல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பீரியாடிக்கல்னா அப்பப்போ அந்த எவ்ரி ஃபோர்ட் நைட் ஆர் எவ்ரி வீக்லி மேகசின் ஆர் மந்த்லி மேகசின், பை மந்த்லி ஒரு மாசத்துல 2 மேகசின் அந்த மாதிரியும் பண்ணுவா. அந்த மாதிரி இதை மேகசின் பிரிண்ட் பண்ணலாம், புக்கு பிரிண்ட் பண்ணலாம், அவ்வளவு எழுதியிருக்கிறதெல்லாம் படிக்கலாம். ஸோ அதுவும் வந்து இஸ்கான்ல they had planned to do it. இதுதான் நம்ம நேற்று பார்த்தோம். Okay, but to register ISKCON legally as a non-profit, சும்மா என்ன இப்படி நடத்தணும் அந்த மாதிரி முடியாது. ஏன்னா எத்தனையோ பேர் வந்து இதெல்லாம் கொடுப்போம், என்னது டொனேஷன் எல்லாம் கொடுப்பா. ஸோ அதுக்கெல்லாம் அக்கௌண்ட், எவ்ரிதிங் ஷுட் பி அக்கௌண்டட். யாரோ கொடுத்தா அதுக்கு என்ன நான் எடுக்க சுவாகா பண்ணி அந்த மாதிரி முடியாது. ஈவன் நம்ம ஒரு 100 ரூபா கொடுத்தோம்னாலும் தட் இஸ் ஆல்சோ அக்கௌண்டட். அவ கேட்கறா, பேன் நம்பர் கொடுங்கோ, அட்ரஸ் கொடுங்கோ, இமெயில் கொடுங்கோ, எல்லாம் கேட்கறா. சில பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல வேண்டாம், இல்ல உங்களுக்கு ATG சர்டிபிகேட் பண்ணி தரேன் அப்படின்னு. எனக்கு வேண்டாம், ATG சர்டிபிகேட் வேண்டாம், எனக்கு டாக்ஸ் ரிபேட் வேண்டாங்கிறவா ஓகே, அப்போ வேண்டாம். இல்லாட்டா they are ready to give us that certificate also. அது போஸ்ட் பண்ணி இமெயில் அனுப்புவா. அது ஒரு வேலை தானே, அதை யார் பண்ணுவா, நம்மள மாதிரி யாரோ ஒரு பக்தர்கள் தான் அவங்க பண்ணி. இது வந்து நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன். இது வந்து ஒரு பக்தி மார்க்கத்துல எல்லாரையும், அப்ப அதையும் யாராவது டொனேஷன் கொடுத்தா we have to prove it is not been used for எங்க சொந்த பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணல, இது வந்து ப்ராஃபிட் மோட்டிவ்ல இந்த ஆர்கனைசேஷன் பண்ணல அப்படின்னு. அதுக்கு இப்போ ரெஜிஸ்டர் பண்ணணும். டாக்ஸ் எக்ஸம்ட் ரிலீஜியன், இதுவும் கிடைக்கும் நமக்கு வந்து, டாக்ஸ் எக்ஸம்ஷனும் கிடைக்கும். தே வோன்ட் டாக்ஸ், நீ இவ்வளவு வந்திருக்கே உனக்கு இன்கம், டாக்ஸ் பே பண்ணலாம் சொல்ல மாட்டேன், நம்மளுக்கு பிடுங்க மாட்டேன். ஸோ ரிக்வயர்ட் மணி அண்ட் அ லாயர். பைசாவும் வேணும், ஒரு வழக்கேற்றத்துக்கு எண்ணெய் வேணும்னா யாரோ பைசா கொடுத்தா தானே எண்ணெய் டப்பா வாங்கலாம், இல்ல ஒரு திரி வாங்கணும், ஒரு கற்பூரம் வாங்கணும், ஊதுபத்தி வாங்கணும்னாலும் பணம் வேணும்.
So paisa venam and lawyer Carl Jurgens, lawyer Carl Jurgens, who had met Prabhupada on the body, had agreed to him. Initially, Josh. He had contacted his lawyer, Stephen Goldsmith. The purposes stated within ISKCON's articles of incorporation revealed Prabhupada's thinking. The articles of ஒரு கம்பெனி வந்து ஆரம்பிச்சாச்சுன்னா என்ன பர்பஸ், எதுக்கு ஆரம்பிச்சிருக்கீங்க, என்ன நோக்கம், இதனால உங்களுக்கு என்ன பயன், இல்ல வேற இவாளுக்கு என்ன பயன்லாம் எழுதணும். அதான் ஆர்டிகல்ஸ் ஆஃப் இன்கார்பரேஷன். இஸ்கானோட என்ன பர்பஸ் அப்படிலாம் எழுதிட்டு அவர் பிரபுபாத என்ன திங்க் பண்ணினாரோ அதெல்லாம் எழுதி அந்த லீகலா அது வந்து ரெஜிஸ்டர் பண்றதுக்கு அந்த லாயர்ட்ட சொல்லியாச்சு. வித் இஸ் 2 feet solidly on the ground. யாருடைய அது? பிரபுபாதாவோட 2 கால் அவரோட சொந்த கால்ல ஊனி நிக்கிற, அது ஒண்ணுதான் சப்போர்ட். வேற எல்லாம் சப்போர்ட். ஏன்னா வரா போல இருக்கும், அவங்க எப்படி போயிடுறாங்க, இந்தியா கவர்மெண்ட்ல எழுதி பாக்குறாங்க, ஒன்னும் ரெஸ்பாண்ட் வரதில்லை. இங்க காட் பிரதர்ஸ் கேட்கிறான், ஒன்னும் ஹெல்ப் வரதில்லை. அந்த மாதிரி இருக்கு. ஒன்லி ஒரே நம்பிக்கைன்னா இவர் 2 கால்ல நிக்கிறார். ஒரு இது இருக்கு, பகவானுடைய அருள் அது இருக்கு. It is 2 feet solidly on the ground of Second Avenue. Prabhupada had begun an international society for Krishna consciousness. ஒரு ISKCON ஆரம்பிச்சிட்டார். He had many practical responsibilities, paying the rent, incorporating his society, paving the way for a thriving worldwide congregation of devotees. பக்தர்கள் வரால் எல்லா பக்தர்கள் எல்லாம் கவனிச்சு இதெல்லாம் மேனேஜ் பண்ணணும். அதெல்லாம் எப்படி, என்ன மாதிரி ரூல்ஸ், இதெல்லாம் ரெகுலேஷன் கொண்டு வந்து எப்படி சாண்டிங், எந்த டைம்ல என்ன ஏது எல்லாம் he is planning. அது போல yet he didn't see his humble beginning as limiting the greater scope of his divine mission. இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாம் ஹம்பிள் தான். ஹம்பிள்னா ஏதோ சாதாரணமா தான் பண்ணிட்டு இருக்காரு. பட் ஐயோ என்னால முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தாழ்ந்து போல, ஒரு தளர்ந்து போல. இது வந்து வேர்ல்டு வைடு எனக்கு பண்ணணும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல அவர் பண்றார். He knew that everything depended on Krishna. நான் என்னோட 2 கால் இருக்கு எனக்கு சப்போர்ட்க்கு, அதை தவிர நான் ஒண்ணுமே எனக்கு சப்போர்ட் கிடையாது. கிருஷ்ணாவோட அப்கோர்ஸ் பிளெஸிங். அப்போ he has to only depend on Krishna. நடத்துறது நடத்தாதது உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு. So whether he succeeded or failed, it was up to the supreme. He had only to try. நான் வந்து ட்ரை பண்ணிட்டே இருப்பேன். முடியலையா, பேக் ஆஃப் அண்ட் கம் பேக் டு பிருந்தாவன். அதுவும் அதை விட நல்ல இடம் தானே. எனக்கு இல்லாட்டாலும் எல்லாரும் அதான் நினைச்சிட்டு இருக்கேன். ஓல்ட் ஏஜ்ல அங்க போய் இறந்தாதான் நான் மோக்ஷம் அப்படின்னா நான் he was also of that plan. ஆனாலும் ஆச்சாரியா சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. So அவரோட கையில இருக்கு, கிருஷ்ணா கையில இருக்கு. There were 7 points similar to those given in the prospectus for the League of Devotees he formed in Jhansi, India in 1953. 7 points. இப்ப நம்ம அதுல படிச்சது 7 தான் நினைக்கிறேன். So regardless of what ISKCON's charter members thought of society's purposes, Prabhupada saw them as imminent realities. யாரு என்ன மாதிரி வேணா அதை வந்து என்ன கை திரிச்சு எப்படி வேணா அதை எடுத்துக்கிட்டோம். ஆனா இது வந்து பேசிக் நெசசிட்டி, இதெல்லாம் பண்ணணும். ISKCONல இந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு அவரோட பிராக்டிக்கலா அவர் திங்க் பண்ணி அதெல்லாம் எழுதியிருக்காரு. As Mr. Rubin, the subway conductor who had met Prabhupada on a Manhattan park bench in 1965, had noted, he seemed to know, அவர் சொல்றார், அவர் வந்து இப்படி கவனிச்சுன்னா அவர் சொல்றார், he seemed to know that he would have temples filled up with devotees. அவர் நினைக்கிற, பிரபுபாதா நினைக்கிற அப்படின்னு இவர் எழுதுறார். அவரு இந்த ரூபன் எழுதுறார். இவர் இன்னும் அப்படி ஒரு தாட்ல இருக்காரு. இன்னும் பெரிய கோயில்லாம் நிறைய கட்டணும், கும்பலா எல்லாம் டிவோட்டிஸ் வருவான்னு எல்லாம் எதிர்பார்த்துருக்கேன். இங்க பார்த்தா ஒரு ஆள் கிடையாது சரியா. அப்படியெல்லாம் அவரை எதிர்பார்த்திருக்காரு. There were temples. He seemed to know that he would have temples filled up with devotees. There were temples and books, he said. They are existing. They are there. But the time is separating us from them. அப்ப என்னது அவர் சொல்றாரு, பிரபுபாதா சொல்ற, இருக்கு நீ சொல்றது கரெக்ட் தான். ஆனா கோயில் கட்டணும் இருக்கு. இன் ஃபியூச்சர் இன்னும் ஒரு நெக்ஸ்ட் ஒரு 1 or 2 yearsல எஸ் அந்த இடத்துல இந்த இடத்துல எல்லா இடத்துலயும் டெம்பிள் இருக்கும். மனிதர்கள் சொல்லித காலம், அந்த ஒரு காலம் கடந்தாச்சுன்னா டெஃபினெட்லி அது நடக்கும். அப்ப எவ்வளவு ஒரு கான்பிடன்ஸ் இருக்கணும் இல்லையா தன்மையில, பகவான் பேர்ல. ஒரு முடியும், என்னால் முடியும். அவருக்கு அவ்வளவு வயசாயிடுச்சு. இருந்தாலும் only time is separating. 2 years or 1 year or after 6 months ஏதோ ஒரு பிளான்ல அவர் சொல்லிடுவாங்க. டைம் இஸ் அ ஃபேக்டர். அதனாலதான் இன்னும் முடியல அப்படின்னு. Prabhupada was explaining that the best way to serve Krishna was to serve the representative of Krishna. கிருஷ்ணாவை வழிபடணும்னு என்னது, அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ் யாரு, வளர்ந்த ஆச்சாரியர்கள் தான். அவளெல்லாம் நம்ம வந்து வழிபடணும். And such service has to be done voluntarily, out of love and not by force. உங்க ஆச்சாரியர் வந்திருக்கா, நீ போய் சேவை பண்ணுனாக்க பிடிக்காம எல்லாம் பண்ணக்கூடாது. அவுட் ஆஃப் லவ். எஸ், நான் அவருக்கு பண்றேன், என்ன சேவா பண்றேன், ஏன் அதை வந்து பகவான் போய் சேரும் அந்த எண்ணத்தோட நம்ம வந்து
அவர் திருப்தி, அவளோட திருப்திக்காக நம்ம வந்து சேவை பண்ணணும். Preaching was a word Prabhupada most often used. அது ஒரு பெஸ்ட் பார்ட் நம்ம இஸ்கான் மங்களூர்ல. என்னன்னா, நமக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நீ வந்து கிட்ஸ் டீச்சரா போன நான் இங்க வந்து ஒரு 6 மாசம் தான் ஆச்சு. சோ தர்மேஸ்வரி மாதா சொன்னாங்க, இவங்க நல்லா ஜபம் பண்றேன். ஏன்னா அப்பெல்லாம் கிளாஸ் கிடையாது, ஹோல் டே அட்டெண்டிங் கிளாஸ். இதுதான் கேட்கணும், நம்ம கேட்கிற கிளாஸ்ல நமக்கு என்ன வேலை? அப்போ கையில மாலை வச்சு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம ஹரே ராம இதேதான் சொல்லியிருப்பேன். அப்போ ஒரு நாளைக்கு 108 ஈஸியா இருக்கும். டெய்லியே 108. அது ஒரு ஏகாதசியில் 108 ஆரம்பிச்சோன்னா அப்ப நெக்ஸ்ட் டே தோணித்து, நேற்றுக்கு 24 மணிக்கு, இன்னைக்கு 24, டெய்லி 24 தானே, உனக்கு நேற்றுக்கு பண்ண முடியுதுன்னா இன்னைக்கே பண்ண முடியல, கொழுப்பு தானே, இப்ப பண்ணு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு அப்பெல்லாம் ஸ்பீடு கிடையாது, வேற டைம் எடுக்கும். 10 hours 10.5 hours எடுக்கும். எனக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். ராத்திரி ஆட்கள் அதுவும் ஏகாதசி போதெல்லாம் பண்ணும்போது டயர்டே ஆயிடுவேன். ஏன்னா அவ்வளவு சின்சியரா ஒன்னும் நிர்ஜலம்லாம் கிடையாது. பட் என்ன இந்த ஜவ்வரிசியோட எல்லாம் பண்ணாலும் ரொம்ப கம்மியா எடுத்துவேன், நமக்கு அது பண்ணணுமே அப்படின்னு. அப்புறம் என்ன முடியாது இல்லையா, அப்ப மதியானம் படுத்துக்க முடியாது, காலையில சீக்கிரம் எழுந்துக்கணும் மங்களாரத்தி பாக்குறதுக்கு. அப்ப மதியம் தூங்கினா போயிடுமே, நம்ம ஜப்பா போயிடுமே. அப்ப மதியம் தூக்கம் கிடையாது. அப்படியே ராத்திரி 9 மணி 9:30 இப்படி தளர்ந்து போயிடும். அப்படியெல்லாம் நான் ஸ்டில் ரிமெம்பர். அப்புறம் பஞ்சதத்துவ மந்திரம் எல்லாம் தெரியாது, எழுதி வச்சுப்பேன் இங்க பேப்பர்ல. இப்படியே நடந்து அப்புறம் அதை ஒரு ரவுண்டா எடுத்து திரும்பி வந்து அது பார்த்து படிப்பேன். அந்த 4 வரி படிக்கிறதுக்கு எனக்கு எவ்வளவு நாள் எடுத்தது தெரியுமா? இன்னைக்கு திங்க் பண்ணி பார்த்தா ரொம்ப சிரிப்பா இருக்கு. இந்த 4 வரி என்னால ஏன் பயாட் பண்ண முடியல அப்படின்னு. சோ அந்த மாதிரி வந்து பிரபு. அப்புறம் இங்க என்னன்னா, என்ன நமக்கு தகுதி இருந்துன்னு சொல்லிட்டு மேக்கப் தர்மேஸ்வரி மாதா இவ வந்து டிவோட்டி நல்ல நான் என்ன ஜபம் பண்றேன் அப்படின்னா, ஜபம் பண்றாங்களா, மேக்கப் டீச்சர் என்ன 6 AM டீச்சர். ஏன்னா அந்த டைம்ல கிளாஸே இருக்கல, ஜாஸ்தி இருக்கல. கிட்ஸுக்கு வந்து ஐ திங்க் 4 மணி ஒண்ணு இருந்தது அண்ட் 7 மணி இருந்தது. காத்தால இல்ல இல்லையா, அப்போ காத்தால ஒரு டீச்சரை போடுவேன். எனக்கு உதறல், குழந்தைகளுக்கு தான் சொல்லி கொடுக்க போறேன். ஆனால் நமக்கு என்ன தெரியும், பகவத்கீதா பத்தி என்ன தெரியும்? 6 மாசம் தான் ஆயிருக்கு. 6 மாசத்துல டீச்சரே ஆயிட்டு 5 மாசம் தான் கம்ப்ளீட்டா அட்டென்ட் பண்ணிருக்கேன். ஐயோ எனக்கு ஒண்ணு தெரியாதே தான் இருந்தது. அதனாலே நமக்கு வந்து அந்த ஒரு இதை கொடுத்து கான்பிடன்ஸ் கொடுத்து ப்ரீச்னா என்னது, நான் சொல்லி 2 பேர் வந்து பக்தர்களாகி இன்னைக்கு குழந்தை போட்டிருக்கா. ஒரு சிஸ்டர்ஸ் தான் மாதாஜி விசோ மங்களாரதி அப்படின்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷம் இருந்தது. ஆனா கிளாஸுக்கு வரல, காத்தால வெக்கேஷன் கிளாஸ்க்கு வரல. என்னோட இது 18 நாள் ஆயிடுச்சுன்னா 19ஆவது நாள் வெக்கேஷன் கிளாஸ் அண்டர்ஸ்டுட். அவங்களே கேட்பா, எனக்கு வேண்டாம்னு நினைச்சது அவளே கேட்பா, மாதாஜி இப்ப வெக்கேஷன் கிளாஸ் வைக்கலாம். அப்ப அந்த குழந்தை வரல, எனக்கு தூங்கிட்டு இருக்கும் பாவம். சோ என்ன சொல்றேன்னா, நம்ம சொன்னதுனால தானே அதுவா அட்டென்ட் பண்றாங்க. சோ அது ஒரு நமக்கு என் காரணம். ஒரு குழந்தை ரொம்ப சின்ன குழந்தை, 6ஆம் கிளாஸ் ஒண்ணு படிக்கிறது, ஒண்ணு வந்து 8 or 9 பேரு, சின்னமா தானே இல்லையா, நம்மளை பார்க்கறதுக்கு அதெல்லாம் ரொம்ப குழந்தைகள். சோ அந்த ஒரு இது நமக்கு வந்து என்னது ப்ரொபகேட் பண்றதுக்கு நமக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாங்களே. இல்லாட்ட வேற ஒரு சென்டர் மாதிரி நம்ம உட்காந்து கேட்டுதான் இருக்கும். We'll always remain a student. அந்த மாதிரி இருக்கும். So preaching was the word Prabhupada most often used, which we ISKCON Mangalore is taken up very seriously. preach பண்ணுங்க, ஒண்ணும் இல்லையா, சேவா பண்ணுங்க, சேவா பண்ணிட்டு இதுதான் சேவா. எனக்கு இந்த மாதிரி சொன்ன போலதான் நான் சொல்லியிருக்கேன், எல்லாத்தையும் சேருங்க அப்படின்னு. ஜூன் மாசம் தான் சரி, அவங்க சேர்ந்தா அவங்களுக்கு நல்லது. ஆனா we should continue telling people, சேருங்க நல்லதுதான், நானும் படிச்சுதான் இருக்கேன் அப்படி இப்படின்னு நம்ம சொல்லணும். For him, preaching had a much broader significance than mere sermonizing. சும்மா நான் வந்து லெக்சர் கொடுக்குறேன், ராமர் வந்தார், கிருஷ்ணர் வந்தார், அங்க பாஸ்ட் டைம் பண்ணார், ஆயாச்சு, ஒரு 1 hour ஆயிடுச்சு, ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு போனா அடுத்த நாளைக்கு எல்லாரும் இப்படி வந்து உட்காந்துப்பா. ஏன்னா சுண்டல் கிடைக்கும், ஏதோ ஒன்று கிடைக்குமே, நைவேத்தியம் பண்ண கிடைக்கும், சாப்பிட போவோம். அப்படிதான் மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் வர் டூயிங். ஆனா இவருக்கு அந்த மாதிரி ஏதோ நான் லெக்சர் கொடுத்தேன்னு கேட்டாங்க போனாங்க, அந்த மாதிரி வேண்டாம் எனக்கு. ஐ வாண்ட் தெம் டு இன்வால்வ் இன் இட். எப்பவுமே நமக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துட்டானா நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். பொறுப்பு கொடுக்கல, சும்மா வாங்க அட்டென்ட் பண்ணிட்டு போங்கன்னா இது கிடையாது. சோ நமக்கு இப்போ நம்ம கிளாஸ்லயே ஏதோ ஒரு பொறுப்பு நான் கொடுத்துட்டேன்னா, அந்த யாரு பொறுப்பேற்றணும் அவளுக்கு ஒரு இது வந்துடும். நான் இப்ப இந்த மாதிரி விக்டோரியா மாதாஜி 2 நாள் முன்னாடி 3 நாள் முன்னாடியே, மாதாஜி நீங்க போடல சொல்லிட்டு நான் போட்டுட்டேன், தரையெல்லாம் போட்டுட்டா. நீங்க மாதாஜி என்ன வரலையா, நான் பேர்லாம் நீங்க வந்திருக்கல எல்லாம் பாக்கல, நீங்க மாதாஜி வரலையா இருப்பேன். ஏன்னா நான் ஆல்ரெடி நிறைய பேர் போட்டுன்னு தானே இருக்கேன். ஐ நார்மலி டேக் த போட்டோ. அப்ப நீ மாதாஜி வரலையா இருப்போம், போடல, இல்ல இது நெட் சரியில்லை, என்ன ரீசன் இருக்கலாமே, நான் போட்டுட்டேன். அப்புறம் பார்த்தா நீங்க என்ன எழுதி டிலீட் பண்ணிருக்கீங்க. மாதாஜி வந்திருக்காங்களா, அப்ப என்ன போடலையோ அப்படின்னு. அப்புறம் உங்ககிட்ட கேட்க மறந்து போயிடுது விக்டோரியா மாதாஜி இருக்கு. மாதாஜி என்னாச்சுன்னா, அந்த போட்டோஸ் எல்லாம் கொஞ்சம் நல்ல போக்கஸ்டா இல்ல. ஐ வாஸ் ஜஸ்ட் வெயிட்டிங். ஒவ்வொரு நேரம் பார்த்தோன்னா எண்ட்ல நல்லா வரும், அதனால காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆனா நான் முடிஞ்ச உடனே நான் போட்டேன். போட்ட பிறகு பார்த்தா உங்கது இருந்துச்சு. So, ஆமா. அதுக்கப்புறம் நான் அதை delete பண்ணிட்டேன். I wanted to honor yours. So I just ஒரு நமஸ்காரம் நான் போட்டுக்கலாமே. என்ன சொல்றேன்னா ஒரு பொறுப்பு தானே. இப்ப நீங்க வந்து போட ஆரம்பிச்சோன்னா அது ஒரு பொறுப்பா உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு இதுதான் எப்பவுமே. அதனால என்னண்டி பிரபுஜி அதான் எல்லாரும் சர்வீஸ்க்கு வாங்கோ ஏன் சொல்றேன்னா ஏதோ ஒரு பொறுப்பு ஒண்ணும் இல்லையா, செப்பல் ஸ்டாண்ட்ல செப்பல் எடுத்து வைக்கிற பொறுப்புனா கரெக்டா நம்ம பண்ணுவோம். அது அவ்வளவு ஒரு கவனத்தோட பண்ணுவோம். என்ன வேலை கொடுத்தாலும் எல்லாரோட அப்படிதான் இருக்கும். ஒரு பொறுப்புன்னு கொடுத்தா நான் நன்னா பண்ணணும் அந்த வேலை, அந்த மாதிரி இருக்கும். மாதாஜி, அந்த மங்களாரத்தி டைம்ல பாத்துருக்கீங்களா, இப்போ ஒரு 10-15 நாளா ஒரு 3 கிட்ஸ் வந்து ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கிறது. அவ வருது சொல்லிட்டுதான் என் கிளாஸ்ல சொன்னோன்னு கிட்ஸ் கிளாஸ் சொன்னா eagerly they want to come and attend. அப்படி சொன்னா இவளுக்கு மோட்டிவேஷன். ஐஸ்வர்யா மாதாஜியுடைய குட்டீஸையும் அவங்க சேர்த்துக்கிறாங்க. அது ஓடிடுதுன்னா பாதி நேரம். ரொம்ப நாளா ஒரு வருஷமா. ஆனா இவங்க நல்லா பழகிட்டாங்க. இப்போ அவங்க குரு பூஜை டைம்ல எல்லாம் போய் நல்லா ஃபிளவர் வச்சு சாமி நல்லா பண்ணலாம் தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு. போதெல்லாம் அவ வந்து அழகா பாட்டே பாடுறான். நல்ல அந்த இதெல்லாம் இல்லையா, பஜன் பாட்டே நல்லா பாடு. ஏன்னா குழந்தையோட சத்தம் தான் கேட்கறது. அவ பஜன் பாட்டு நல்லா பாடுறான். சேஞ்ச் எப்படி வருது பாருங்க. அதான் வெக்கேஷன் ஆயிருக்கும், சரி இங்க வந்து இருக்கலாமே, சம்மர் கேம்ப் வெக்கேஷன். அது இல்லாம அவங்களுக்கு டெம்பிள் க்ளோசரா இருக்கும் மாதாஜி. அதெல்லாம் அவங்களோட லக்கு மாதாஜி. அம்மா அப்பாவும் கூட வந்திருப்பாங்க. குழந்தைகளை மாத்திரம் விட மாட்டாளே, பேரண்ட்ஸ்க்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். எல்லாம் ஆல் மேட்டர்ஸ். Anyway, so இதுதான் வந்து பிரபுபாத கதை மனமா இருந்தது. Preaching had a much broader significance than mere sermonizing. Preaching meant glorious, selfless adventure on behalf of Supreme Lord. Preach பண்றவங்க அது என்னடி பிரபு சொல்லிட்டே இருப்பார். 18 நாள் அதுக்குள்ள எல்லாருக்கும் ஒரு பெருமையா இருக்கும். தேங்க்யூ டீச்சர், தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ பிரபுஜி எல்லாம் சொன்னாங்க. அப்படிலாம் இல்லவே இல்லை. ஏன்னா ஒரு மாசம் ஆயிடுதா அவெல்லாம் திரும்பி L2 பண்ணணுமே, L3 பண்ணணுமே தான் நமக்கு அந்த ஒரு ஆர்வம் தான் இருக்குமே தவிர நமக்கு எல்லாம் தேங்க்ஸ் சொல்ல அது இல்லை. பட் இன் ஜெனரல் அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு பிரபு சொல்லியிருந்தார். இப்ப போனா அடுத்த பேட்ச் திரும்பி வந்துட்டே இருக்கும். So Lord Chaitanya had preached by walking all over southern India and causing thousands of people to chant and dance with him in ecstasy. எல்லாரையும் சவுத்துக்கு கூடி வந்து ஸ்ரீரங்கம்லாம் வந்து அதோட சைத்தன்ய சரிதாமத்துல இந்த ஸ்டோரி எல்லாமே இருக்கு. எல்லாரும் பாடிண்டு அந்த ஒரு இதா ஒரு எக்ஸ்டசில வந்து பாட்டம்லாம் இருந்தது. He wanted ISKCON to demonstrate a simple, more natural way of life. ஒண்ணுமே இல்லை, என்ன பெரிய ஒரு பூஜை பணஸ்காரம், அதுக்கு சாமகிரி வாங்கணும், அதுக்கு அதை பண்ண அரேஞ்ச் பண்ண. நம்ம வீட்டுல ஒரு சாதா ஒரு பூஜை பண்ணாங்க ஒரு டென்ஷன் வந்துடும். அதை எடுத்து வச்சு இதை எடுத்து வச்சு அதை எடுத்து வைக்கல, இதை எடுத்து வைக்கல, அந்த பாத்திரம் எங்க இது சிம்பிள். வெறும் ஹரே கிருஷ்ண நாம ஜபம் சொல்லணும். என்ன அதுக்கு ஒரு எஃபர்ட்டே கிடையாது. சோ அது வந்து சிம்பிள் அண்ட் மோர் பிராக்டிக்கல் வே. அந்த வந்து இந்த நேச்சுரல் வே ஆஃப் லைஃப். Such a life was most conducive to developing Krishna consciousness. இது சிம்பிள் ப்ராசஸ் நம்ம பண்ணிட்டே இருப்போம். இது கிருஷ்ணா கான்ஷியஸ்னா என்னது, எப்போ கிருஷ்ணா நினைக்கிறது. இந்த ஜபம் பண்ணும்போது நான் நினைப்பு வந்துடும். நைவேத்தியம் பண்றது என்ன, கோயிலுக்கு போறது என்ன அப்படின்னு. When Howard first volunteered to do editing, அவர் வந்து இவர் எழுதுறார். ஒருத்தர் எழுதும் போது அதெல்லாம் மிஸ்டேக்கும் வருமே. சரி நான் எடிட் பண்றேன், கரெக்டா எழுதிருக்கீங்களா, புதுசா பார்க்காமாவா எல்லாம் போட்டு பார்த்தேன், ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் கரெக்ஷன் பண்றதுக்கு. He spent the whole morning working in Swamiji's room. நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு வந்தவரம்னா பார்த்தா ஹோல் டே வேலை பண்ண வேண்டியிருக்கு. இஃப் தேர் இஸ் எனி மோர் டைப்பிங் அவர் கேட்கிறாரு இன்னசென்டா. சரி இதெல்லாம் நான் ப்ரூஃப் ரீட் பண்ணிட்டு ஏதாவது டைப்பிங்க்கு ஏதாவது வேலை இருக்கா அப்படின்னு கேட்டேன்னா ஹவர்ட் வுட் ஆஸ்க் மோர் இருக்கிறேன், இன்னும் ஏதாவது இருக்கா, இன்னும் நிறைய இருக்கா, எனி மோர் நீங்க டைப்பிங் போட்டோன்னா மோர் தட்ஸ் லாட் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு கொடுக்குறாரு. நிறைய ஒரு இது என்ன பண்டலா எடுத்து கொடுக்குறாரு. நிறைய இருக்கு, வேலையெல்லாம் நிறைய இருக்கு. நீ வாலண்டியர் பண்ண இல்லையா, மாட்டின்ட்ட நீ அப்படிங்கிற போல நிறைய வேலையெல்லாம் அங்க இருக்கு அப்படின்னு. He opened the closet and pulled out 2 large bundles of manuscript. கையால எழுதினது மேனுஸ்கிரிப்ட்லாம் ரெடியா இருக்கு டைப் பண்றதுக்கு. எல்லாம் கரெக்ஷன் எல்லாம் பண்ணி டைப் பண்ணி ரெடி, இது கையால எழுதி கரெக்ஷன் பண்ணி ரெடியா இருக்கு டைப் பண்றதுக்கு. Tied in saffron cloth, there were thousands of pages, single spaced manuscripts of Prabhupada's translation of Srimad Bhagavatam. Howard stood before them astonished. இவ்வளவு எழுதிருக்கீங்களா நீங்க அப்படின்னு ரொம்ப அவர் அதிசயமா நிற்கிறார். இட்ஸ் அ லைஃப் டைம் ஆஃப் டைப்பிங். இது எனக்கு ஃபுல் என்னோட லைஃபே போயிடுமே இதை டைப் பண்ணி முடிக்கிறதுக்கு. He said, and Prabhupada smiled and said, oh yes, ஒரு லைஃப் இல்ல, மெனி லைஃப் டைம் உன்னோட போறது அப்படின்னு ஒரு ஜோக் அடிச்சுட்டு. Because of Prabhupada's presence and the words that he spoke there and the kirtanas, everyone was already referring to the storefront as the temple. Already அங்க இதெல்லாம் நடக்கிறது, ஜபம் நடக்கிறது, கீர்த்தனம் நடக்கிறது. அப்ப என்னது எல்லாருக்கும் அங்க ஒரு கோயில், there is a temple there, அந்த மாதிரியே ரெஃபர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஸ்டோர் ஃப்ரண்ட் என்னது, மேட்ச்லெஸ் கிஃப்ட்னு அந்த ஸ்டோர்ல தானே இப்ப இருக்காங்க.
இதெல்லாம் நடக்கிறது. அது வந்து கோவில்லே நிறைய பீப்புளுக்கு தோண ஆரம்பிச்சு. பட் ஸ்டில் இட் வாஸ் ஜஸ்ட் அ பேட் ஸ்குவாலிட் ஸ்டோர் தான். இருந்தாலும் இன்னும் ஒரு கோயில்னா ஒரு விக்கிரகம் வேணும், அதுக்கு எல்லாம் சாமகிரி வேணும், அதுக்கு ஆரத்தி ஜபம் கரெக்டா நம்ம இதெல்லாம் பண்ணணுமே, அதெல்லாம் பண்ண முடியாது. அதெல்லாம் இன்னும் ஆரம்பிக்கல. இருந்தாலும் ஒரு பப்ளிக் தான் ஒரு தோணல் வர ஆரம்பிச்சிச்சு. The inspiration to decorate the place came from Mott Street Boys. இந்த இடத்த வந்து நல்லா வந்து கோயில்னா எப்படி இருக்கணும், நல்ல ஒரு வசதியா இருக்கணும். இவர் வந்து இப்ப ஸ்பீச் கொடுக்குறாரு, அவருக்கு உட்கார்றதுக்கு வசதியா எல்லாம் கொடுக்கணும், ஏற்பாடு பண்ணணும். அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட்லாம் அந்த யங் பாய்ஸ் எல்லாம் சொன்னேன், பணக்கார கூட்டம் அவளுக்குலாம் வர ஆரம்பிச்சிருக்கேன். உட்கார்றதுக்கு நல்லா சௌரியமா பண்ணி கொடுக்கலாம். ஸோ ஹோவர்ட், கீத் அண்ட் வேலி டிவைஸ் அ ஸ்கீம். இதான் பிளான் பண்ணிட்டாங்க. யங்ஸ்டர்ஸ் அதெல்லாம் உண்டே ஒரு ஸ்கீம் டு சர்ப்ரைஸ் சுவாமி when he came to the evening கீர்த்தனா. அவர் இன்னைக்கு வரப்போறாரு இல்லையா, நம்ம ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பிளான் பண்றாங்க. என்ன பண்றாங்க, வேலி ரிமூவ் த கர்டன்ஸ் ஃப்ரம் தேர் அபார்ட்மெண்ட், took them to the laundromat. எல்லாம் கர்டன் எல்லாம் பழைய கர்டன் இங்கே தொங்குறது, அழுக்கு எட்டுக்கால் பூச்சி எல்லாம் இருக்குமே, எல்லாத்தையும் எடுத்து லாண்ட்ரோமேட் அங்கெல்லாம் அது இருக்கும். வெளியில வந்து லாண்ட்ரி, காமன் லாண்ட்ரி எல்லாம் இருக்கும், அங்க போயிட்டு கொடுத்து அதெல்லாம் வாஷ் பண்ணி where they turned the water where they turned the water dark brown from filth. அவ்வளவு அழுக்கு தண்ணி, அந்த அழுக்கு தண்ணியில இதெல்லாம் இந்த துணியெல்லாம் போட்டு தோச்சு and then dyed them purple. வந்து டைன் பண்ணி அது பர்பிள் கலர் ஆக்கி the Mott Street apartment was decorated with posters. அப்புறம் என்னது போஸ்டர் பிரிண்டடா அதெல்லாம் போடல, போஸ்டர்ஸ் பெயிண்டிங்ஸ் என்னெல்லாம் இருக்கும், அந்த கிருஷ்ணரோட போட்டோ அந்த மாதிரி எல்லாம் போட்டு ஒட்டிச்சு அந்த இதுல எல்லாம் வால் எல்லாம் ஒட்ட வச்சு. and large decorative silk hangings that Howard and Keith had brought back from India. எப்போ இந்தியால இருந்து வந்த அந்த சில்க் படுதா மாதிரி இருக்குமே, அதெல்லாம் கொண்டு வந்து அதெல்லாம் ஹேங் பண்ணி ரொம்ப டிஃப்ரெண்டா பண்ணி இவர் பிரபுபாத சாயந்தரம் வந்து லெக்சர் கொடுக்கணும் வரும்போது யூ ஷுட் ஃபீல், நமக்கு இருக்கு இல்லையா சில பேருக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ணுவோமே, அந்த மாதிரி இந்த குழந்தைகள் எல்லாம் பண்றோம் யங் பாய்ஸ். The boys gathered up all their pictures, tapestries, incense burners and other paraphernalia and took them along with the purple curtains to the storefront. எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணாங்க. ஊதுபத்தி என்னெல்லாம் வேணுமோ, ஒரு அந்த இடத்துல உட்கார்ந்து ஒரு கோயிலோட அட்மாஸ்பியர் கொண்டு வரதுக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் கொண்டு வந்து வராங்க. மேட்ச்லெஸ் கிஃப்ட் அந்த இடத்துக்கு வராங்க. where they began their day of decorating. வந்து போயிட்டு தானே இருக்காங்க. அப்போ சாயந்தரம் இவர் வரதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து எல்லாம் டெக்கோரேட் பண்ணி எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு வராங்க. At the storefront, the boys constructed a wooden platform for Prabhupada. அவர் உட்கார்றதுக்கு வேண்டி ஒரு ஆசன், வியாசாசன் மாதிரி, ஏன்னா அது உட்கார்ந்து அவர் வந்து லெக்சர் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வுடன் பிளாட்ஃபார்ம் பண்றாங்க for Prabhupada to sit on and covered it with old velvet cloth. நல்ல வெல்வெட் கிளாத் போட்டு உட்கார்ந்து நல்லா சௌரியமா பண்ணலாம். Someone brought a pillow for Swamiji. நல்லா இப்படி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாமே, டிரெக்டா உட்கார்றதுக்கு போல கொஞ்சம் உட்கார்ந்து பின்னாடி சாஞ்சு பாடலாமே அப்படின்னு ஒரு பில்லோ for Swamiji to sit on, sit on பில்லோல உட்கார்றது. and a faded cushion from an outstuffed chair for backrest. பழைய சேர், அது வந்து ஓவர் ஸ்டப்டு சேர், ஒரே ரொம்ப ஓல்டுன்னா எப்படி இருக்கும் குஷன்லாம், அந்த குஷன் எடுத்து அது பேக் ரெஸ்டுக்கு பின்னாடி இந்த இப்படி சாஞ்சு இது பண்றதுக்கு அதையும் வந்து ஒரு பிள்ளை கொண்டு வந்தான். That night when he walked into begin the Kirtana, யாரு பிரபுபாதா வர மேட்சஸ் கிஃப்ட்ஸ், சரி இன்னைக்கு கீர்த்தனா பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் வரும்போது என்ன பார்க்கறாரு, looked at the newly decorated temple. இப்ப அவர் வாயிலே டெம்பிள் வர ஆரம்பிச்சிருக்கு. டெம்பிள் மாதிரி ஒரு அட்மாஸ்பியர், இப்போ விக்ரம் எல்லாம் கிடையாது, ஆனா அந்த இடத்துக்கு வந்து அந்த மாதிரி நல்ல ஒரு பயஸ் அட்மாஸ்பியர் கொண்டு வந்துட்டாங்க பசங்க. There was even incense burning, ஊதுபத்தி எல்லாம் எரியறது. and he raised his eyebrows in satisfaction. You are advancing. என்ன சொன்னார், நீங்கள்லாம் நல்ல பக்தி மார்க்கத்துல முன்னேறிட்டு இருக்கீங்க அப்படின்னு. He said, and as he looked around the room, smiling broadly, yes, he added, this is Krishna consciousness. இதுதான் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். பகவானுக்கு வேண்டி ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர் அண்ட் பகவானுடைய என்ன தாசானுதாச சொல்றோமே, பகவானுடைய சேவை பண்றவர் இவர் பிரபுபதா, அவருக்கு நம்ம சேவை பண்ணாலும் கிருஷ்ணா வில் பி ஹாப்பி. So அந்த மாதிரி நீங்க பண்றீங்க. So this is Krishna consciousness. His sudden happy mood seemed almost like their reward for their earnest labor. எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சி, இவ்வளவு நம்ம கஷ்டப்பட்டதுக்கு அவரோட மூஞ்சில ஒரு புன்சிரிப்பை பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு மகிழ்ச்சி, இவனும் இவ்வளவு எல்லாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு பிரபுபாதாக்கு ஒரு ஹாப்பினஸ், எல்லாம் எப்போதுமே நல்ல ஒரு இதுல போயிட்டு இருக்கு. He then stepped up onto the platform. சரின்னு சொல்லிட்டு ஏறி அதை உட்கார்ற. They had pleased him. He was moved by their offering him a seat of honor. ரொம்ப அவர் நெகிழ்ந்து போயிட்டார். எனக்கு உட்கார்றதுக்கெல்லாம் ஒரு சீட் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி பின்னாடி பேக்ரஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு.
and their attempts at decorating Krishna's storefront எல்லாத்தையும் பார்த்து அவர் ரொம்ப மனசு நெகிழ்ந்து he became very happy. To see a devotee make an offering to Krishna was not new for him. அவர் நிறைய பார்த்திருக்காரு. அவரோட 70 வயசு அவர் என்ன பார்க்காததா? 72 வயசு ஆயிருக்கும் இப்போ. அவர் நிறைய பார்த்திருக்காரு. இருந்தாலும் இப்படி இந்த மாதிரி ஒரு யங்ஸ்டர்ஸ் பேக்ரவுண்டே டிஃப்ரெண்ட். இவர் சொன்ன அந்த கீர்த்தன் இதெல்லாமே அவளை வந்து மாற்றி விட்டு அதெல்லாம் பார்த்து அவர் ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டார். பட் திஸ் வாஸ் நியூ. இப்ப இந்த மாதிரி நடக்கிறது ரொம்ப புதுசா இருக்கு. இன் நியூயார்க், திஸ் ஹாரிபிள் பிளேஸ், the seed of bhakti was growing. இந்த மாதிரி ஒரு இடத்துல பக்தின்னு இந்த குழந்தைகளுக்கு எல்லாம் இந்த யங் ஜெனரேஷன் வந்திருக்கு. சோ அது வந்து அவருக்கு ரொம்ப ஒரு ஆனந்தத்தை கொடுத்தது. அண்ட் நேச்சுரலி as a gardener of the tender sprout, எல்லாம் அந்த என்ன ஒரு ஸ்ப்ரவுட் வருது, இவர் தான் கார்டனரா. ஏன்னா இவர் தான் அதை சோ பண்ணிருக்காரு. அந்த பக்தி பீஜ லதா சொல்றோம் இல்லையா, பக்தி, அந்த பக்திங்கிற அந்த பீஜத்தை வந்து போட்டிருக்காரு. அது வந்து இப்பதான் ஸ்ப்ரவுட் ஆகி வரதான். இவெல்லாம் பக்தி பண்றது பார்த்து. சோ இவர் கார்டனர் மாதிரி தானே, இவர் தானே வளர்த்த போறாரு. He was touched by Krishna's mercy. அது நான் பண்ணேன் வருமா கிடையாது, நான் என்ன பண்ணேன், பகவான் கிருப பண்ணிருக்காரே, இவெல்லாம் சேஞ்ச் ஆயிட்டாலே, எனக்கு இது ஒரு ஆஃபர் என் மூலமா இவங்க எல்லாம் பண்றாங்க, எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தீங்களே அப்படின்னு அவர் ரொம்ப நினைவு போறார். Their hearts had awakened to Swamiji's promise of expanded Krishna consciousness and they sensed in his personal company something exalted. அவர் கூட டெய்லி அவங்க பஜன் பண்றது என்ன ரொம்ப அது எல்லாமே அவளுக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுது. They felt, they are near God. அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு வந்தாச்சு. Prabhupada knew they would change for the better by chanting and hearing about Krishna. கண்டிப்பா இவ எல்லாருமே நல்ல எக்ஸால்டட் டிவோட்டீஸா வருவாங்க அப்படின்னு அதுக்கு ஒரு மனசுல ஒரு இது வந்துட்டு, அப்ப இனிமேல இருந்து எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி நல்ல கதைகள்லாம் வரும். So this is the end of chapter 18. மணி எவ்வளவு? 8 மணி ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. இல்லாட்டா அந்த என்ன இது கேட்டீங்க இல்லையா, நம்ம என்ன துளசியோட கேட்டோம் இல்லையா, நேற்றுக்கு என்ன கேட்டோம், துளசி இல்ல நரசிம்மாவோட கேட்டனா சம்திங் ஐ திங்க் பத்மா மாதேஷ் தான் கேட்டாங்க. நாளைக்கு படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. முடிச்சுடலாமா? 8 மணி ஆயிடுது. வாஞ்சா கல்பத்தருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, प्रभुपाद की जय, हरिदास ठाकुर की जय, महामंत्र की जय, महाप्रभु की जय, भगवत गीता और भागवत ग्रंथ की जय, राधा गोविंद की जय, अयोध्या श्री राम लल्ला की जय, हरि हरि बोल, हरि बोल, हरे कृष्ण माता जी, हरे कृष्ण माता जी, जोश केकना ना, हरे कृष्ण माता जी, हरे कृष्ण माता जी. इधर प्रभु जी अंदर से सिंगर से बोलते हैं चला जाता. हरे कृष्ण माता जी, हरे कृष्ण माता जी. और ना इंग्लिश